Hello, Assalamualaikum and welcome back to my another video. சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க? And இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக ஃப்ளிப்கார்ட்லேருந்து சில ப்ராடக்ட்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்னுடைய அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னா, ஒரு காம்போவில் பார்த்தேன் இந்த ப்ராடக்ட். ஆக்சுவலி என்னோடய பழைய ட்ரைபாட் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. சரி புது ட்ரைபாட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த காம்போவை நான் பார்த்தேன். ஆக்சுவலி இதில் ட்ரைபாட் வித் மைக் வரும். அண்ட் இந்த ட்ரைபாட் பார்த்தோம்னா நம்ம கேமரா மொபைல் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலான்னு போட்டிருந்தது. அண்ட் லோட் கெப்பாசிட்டி வந்து 3000 கிராம் வரைக்கும் இதனால் தாங்க முடியும். அண்ட் ஹைட் வந்துட்டு அதோட ரேஞ்ச் 1020 mm வரைக்கும், அதாவது 3 ஸ்டேஜஸ் மாதிரி நம்ம இதை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கலாம். எந்த ஹைட் வேணுமோ அந்த அளவாக வச்சுக்கலாம். ஸோ பட்ஜெட் பார்த்தோம்னா நம்ம ஃப்ரெண்ட்லி பட்ஜெட் தான் 375. ஸோ நம்ம நார்மலாக தனித்தனியாக வாங்கும் போது கண்டிப்பாக 300-400 மேலே வரும். ஸோ இந்த காம்போவில் ரெண்டும் வரனால இது வந்து காஸ்ட் வந்து 375 தான். ஸோ வாங்கணுன்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். என்னை வச்சு ஒன்றும் காமெடி கிமெடி பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்னுடைய ஃபோன் தான். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபோன் சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ தான் இது அமைஞ்சது. ஸோ இது ஆக்சுவலி ரெட்மி நோட் 10 ப்ரோ. அண்ட் இதோட ஃபெசிலிட்டிஸ்னு பார்க்கும்போது ரேம் வந்து 6 GB ரேம் இருக்குது. அண்ட் எக்ஸ்பேண்டபிள் பார்த்தோம் அப்படின்னா 512 GB இருக்குது. அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் 128 GB இருக்குது. ஸோ நான் வந்து ப்ராசஸர் வந்து குவால்காம் ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸர் தான் வேணும்னு பார்த்துருந்தேன். ஸோ இதுவும் குவால்காம் ஸ்னாப்ட்ராகன் 732G. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா வந்து 16 MP, ரியர் கேமரா வந்து பேக் சைட் 4 கேமராஸ் இருக்குது. அண்ட் பேட்ரி வந்து 5020 mAh. ஸோ நீங்கள் பட்ஜெட்குள்ளே பார்க்கணும், எல்லா ஃபெசிலிட்டோர்ஸோடு வேணும் அப்படின்னா இந்த ஃபோனை நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ண இந்த ட்ரைபாடாக இருக்கட்டும், மைக்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். ஸோ நீங்கள் ரீசெண்டாக இதுக்கு ஏதாவது வேலை இருக்குது, இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் அதோட ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு என்னுடைய ஃபோன். ஸோ இதுவும் பரவாயில்ல, நான் கேட்ட மாதிரி தான் இருக்குது. 6 GB ரேம் அண்ட் எக்ஸ்பேண்டபிள் 128 GB எல்லாம் இருக்குது. நான் கேட்ட மாதிரியே தான் இருந்தது. ஸோ இதுவும் ஓகே. ஸோ இந்த ஃபோன் இந்த நான் பர்ச்சேஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்ஸுடைய லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். யாருடா? How do I tell you? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு திஸ் வீடியோ புக் மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.